வெல்கம் டு பவளம் கிச்சன். இன்றைக்கி சிக்கன் கபாப் செய்ய போகிறோம். அதுக்கு தேவையான பொருள் ரெடி பண்ணி நான் வச்சுருக்கேன். 1/2 கிலோ சிக்கனுக்கு 65 மாவு 25 கிராம் போட்டு அதில் கொஞ்சம் இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு, அப்புறம் லெமன் புழிஞ்சு விட்டு அது ஒரு 1/2 hour ரெடி பண்ணி வச்சிடணும். அதுக்கு பிறகு கபாப் மாவு கொஞ்சம் பசந்துட்டு எண்ணெய் கடாயில் ஊற்றி கொஞ்சம் சூடான பிறகு நம்ம இந்த ரெடி பண்ணி வச்சதை அதில் போட்டு பொரிச்சு, எண்ணெய் சூடாகிடுச்சு பாருங்கள், அதில் போட்டு பொரிச்சு எடுத்தால் சிக்கன் கபாப் ரெடி ஆகிடும். அது நல்லா திருப்பி விட்டு 2 பக்கமும் செவந்த மாதிரி எடுத்தோம்னா நல்லாயிருக்கும். இது கொஞ்சம் காரம் இருக்கும், சிக்கனுக்கு காரம் இருந்தால் தான் நல்லாயிருக்கும். அதனால் டேஸ்ட்டும் கொஞ்சம் நல்லா கிடைக்கும். ஏன்னா இஞ்சி பூண்டு பேஸ்ட் போட்டுக்கிறோம், லெமன் போட்டுக்கிறோம். அதுக்கடுத்து கபாப் மாவு போட்டுருக்கோம், அதுலேயும் கொஞ்சம் காரம் இருக்கும். அதனால் நல்லா டேஸ்ட்டாக இருக்கும். நல்லா பொன்னிறமாக வந்த பிறகு எடுத்து எல்லாருக்கும் பரிமாறினா சுட சுட சாப்பிட ரொம்ப நல்லாயிருக்கும். நல்லா டேஸ்ட்டாகவும் இருக்கும். செஞ்சு பாருங்கள். மாவு நல்லா ஊற வச்ச பிறகு போட்டிங்கன்னா இன்னும் நல்லா பிடிச்சிக்கும் சிக்கனில் நல்லா. அதனால் எல்லோரும் நல்லா செஞ்சு பாருங்கள். இது ஒரு டிஃப்ரெண்ட் டேஸ்ட் கிடைக்கும்.